ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட ஷரோன். நம்மளோட சிவன் ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்கல்ஸ்ல டெய்லியும் நம்மளோட ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்கல்ஸ் பத்தி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் வீடியோல. தொடர்ந்து நீங்க அதை பார்த்துக்கிட்டே இருங்க. நம்மளோட சிவன் ஃபர்னிச்சர் வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழனியில திண்டுக்கல் மெயின் ரோட்ல ஏபிஐ காலேஜ்க்கு ஆப்போசிட் லொக்கேட் ஆயிருக்கு. நமக்கு இன்னைக்கு வந்து நம்ம என்ன எலக்ட்ரானிக் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜ் பத்தி பார்க்க போறோம். இதோட பெனிஃபிட்ஸ் அண்ட் யூசஸ் பத்தி நமக்கு அண்ணா வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் வீவர்ஸ், உங்கள் சிவன் ஃபர்னிச்சரில் இருந்து டேவிட் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற மாடல் என்ன அப்படின்னா, குளோபல் நம்பர் 1 பிராண்டான சாம்சங் பிராண்டில் டிஜிடச் கூல் மாடல் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இந்த டிஜிடச் கூல் அப்படிங்கிற மாடலில் என்ன ஒரு பெனிஃபிட் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 ஸ்டார் எனர்ஜி எஃபிஷியன்சி உள்ள மாடல். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டிஜிடச்னாலே உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் டைப்பில் உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே அலர்ட் ஆகிருக்கும். அதே மாதிரி உள்ள இருக்க பார்த்தீங்கன்னா உள்ள மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீசர் வந்து லக்ஸரி டைப்ல கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து உங்களுக்கு கண்ட்ரோல்ஸ் எங்கேயுமே இங்கே அவைலபிள் இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டஃப் அண்ட் கிளாஸ் செல்ஃபு, கீழே வந்து பார்த்தீங்கன்னா 2 லிட்டர்ஸ் எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜில் வெஜிடபிள் பாக்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து 2 லிட்டர் பாட்டில் உங்களுக்கு பில்டின் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கே மினி பாட்டில், எக் ட்ரே அண்ட் வந்து சாக்லேட் அந்த மாதிரி ஐட்டம் ஸ்டோர் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு கொடுத்துருக்க கம்ப்ரஸர் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்வெர்டர் கம்ப்ரஸர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் நாய்ஸ் ப்ளஸ் வந்து எனர்ஜி சேவிங்ஸ் அண்ட் வந்து 20 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கனெக்ட் இன்வெர்டர் இந்த மாடலில் வந்து நீங்கள் யூபிஎஸ் அண்ட் சோலார் சிஸ்டத்துலேயும் நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து 100% 100 வோல்டேஜ் வந்து லோ வோல்டேஜ், ஹை வோல்டேஜ் வந்து 300 வோல்டேஜ். 21 இயர்ஸ் வந்து விடிஐ சர்டிஃபிகேட் அவங்க வாங்கியிருக்காங்க. அதாவது 21 வருஷம் வந்து இந்த பொருள் வந்து தரமாக இருக்குங்கிறத இவங்க வந்து அதை நிரூபிச்சிருக்காங்க. நம்ம என்ன உள்ள கண்ட்ரோல் இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பேஜில் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த ஃப்ரண்ட் பேஜில் நம்ம கொடுத்துருக்க ஃப்ரிட்ஜோட கண்ட்ரோல் சிஸ்டம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஃப்ரிட்ஜோட டெம்பரேச்சர் கண்ட்ரோல் சிஸ்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து 3 டைப் ஆஃப்ல கொடுத்துருப்பாங்க. விண்டர், மான்சூன், சம்மர் அப்படிங்கிற ஒரு ஸ்டைலில் கொடுத்துருப்பாங்க. நம்ம கூலிங் எந்த அளவுக்கு வேணுங்கிறத நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ விண்டருங்கிறது உங்களுக்கு 2 பாயிண்ட், அதே மாதிரி மான்சூன்ங்கிறது உங்களுக்கு 3 and 4 பாயிண்ட். அதே மாதிரி நமக்கு அதிகபட்ச கூலிங் வேணும் அப்படின்னா சம்மரில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்கேஸ் வந்து இதில் வந்து டீஃப்ராஸ்ட் பண்ணுறதுக்காக உள்ள வந்து ஒரு பட்டனை நம்ம ப்ரெஸ் பண்ணுவோம். பட் அந்த கண்ட்ரோல் வந்து இங்கேயும் உங்களுக்கு டிஜிட்டலைஸ்டே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே டீஃப்ராஸ்ட்ங்கிற ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை 3 செகண்ட் ஹோல்டு பண்ணால் போதும். இந்த லைட் எரியும். இந்த லைட் எரியறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஐஸ் கியூப் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே கரைஞ்சிரும். அதே மாதிரி சப்போஸ் உள்ள ஐஸ் கியூப் இல்லை அப்படின்னா டெம்பரேச்சர் ஸ்டைலில் மாறி. இன்னொன்று கொடுத்துருக்காங்க ஈகோ மோடு. ஈகோ மோட்னா என்ன அப்படின்னா 60 டிகிரி டெம்பரேச்சரில் வந்து உங்களுக்கு 28% வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி சேவிங்ஸ் கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் வெளியூர் போகிறீங்க அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஈகோ மோட இந்த மாதிரி ஈகோ மோட் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 28% வந்து எனர்ஜி சேவிங்ஸ் கிடைக்கும். இந்த மாடலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட டிசைனை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். இதில் வந்து ஸ்டைலிஷ் ஹேண்டில் கொடுத்துருப்பாங்க. அது வந்து பேக் சைடில் வந்து பேக் க்ளீன் அண்ட் சேஃபாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பேக் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே வந்து சீல்டு டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அதனால நமக்கு வந்து பேக் சைடில் வந்து க்ளீனாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வந்து எல்இடி லைட், இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம மாறுற டெக்னாலஜி எல்லாமே உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்இடி பல்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு இந்த மாடலில் வெரைட்டி கலர்ஸ் வேணும் அப்படின்னா இதில் வந்து நிறைய வெரைட்டி கலர்ஸ் இருக்குது நம்ம மாடலில். இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ இந்த ஃப்ரிட்ஜை நம்ம எப்படி யூஸ் பண்ணுங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரீசரோட செக்ஷன். இப்போ இந்த ஃப்ரீசரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவரா ஐஸ் கியூப் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த ஐஸ் கட்டியை கரைக்கிறதுக்கு இதில் டீஃப்ராஸ்ட் பட்டன் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதை யூஸ் பண்ணும்போது இந்த டீஃப்ராஸ்ட் இங்க இருக்க ஐஸ் கட்டி ஃபுல்லாமே இந்த ட்ரேல வந்து வாட்டரா கலெக்ட் ஆயிரும். வாட்டர் வந்து பாத்தீங்கன்னா பேக் சைட்ல உள்ள ஸ்டோரேஜ் பாக்ஸ்ல வந்து ஸ்டோரேஜ் ஆயிக்கும். அதே மாதிரி இங்க கொடுத்துருக்க கிளாஸ் வந்து டஃப் அண்ட் கிளாஸ் செல்ஃப்ல கொடுத்துருப்பாங்க. இந்த டஃப் அண்ட் கிளாஸ் செல்ஃப் வந்து பாத்தீங்கன்னா 175 kg வந்து வெயிட் வந்து தாங்கக்கூடியது. அதனால இது வந்து நார்மல் கிளாஸோ டேமேஜ் ஆயிருமோ அப்படிங்கிற நீங்க பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இந்த டஃப் அண்ட் கிளாஸ் வந்து நீங்க ஸ்பேஸுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு நான் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுங்கிறத ஒரு எக்ஸாம்பிளா நான் காட்டுறேன். இப்போ வந்து ஒரு பெரிய பாத்திரம் வச்சுக்கீங்க, அதில் மாவு வைக்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஸ்பேஸ் வந்து நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி இதுல உங்களுக்கு 3 டஃப் அண்ட் கிளாஸ் செல்ஃப்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்க வந்து சப்போஸ் இன்கேஸ் மற்ற இதுல 2 டஃப் அண்ட் கிளாஸ் செல்ஃப் தான் வரும், இதுல வந்து உங்களுக்கு 3 ஆஃப் டஃப் அண்ட் கிளாஸ் செல்ஃப் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து பாத்தீங்கன்னா ஆனியன் ட்ரை கொடுத்துருப்பாங்க. ஆனியன் ட்ரை வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க நார்மலா வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குனீங்க அப்படின்னா அதோட ஃப்ரிட்ஜ்ல வந்து ஸ்டாண்டு பகுதி இருக்காது, அதுக்கு நீங்க ஆனரி ஸ்டாண்டு வாங்கணும். ஆனா இதுல வந்து ட்ரே ஸ்டாண்டு கொடுத்துருப்பாங்க. இந்த ட்ரே ஸ்டாண்டு மூலியமா நீங்க வந்து உருளைக்கிழங்கு, வெங்காயம் அந்த மாதிரி ஐட்டம் கூட இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுல கொடுத்துருக்க கேஸ்கட் பாத்தீங்கன்னா ஆன்டி ஃபங்கல் கேஸ்கட் கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம ரிமூவ் பண்ணி இதை வந்து மந்த் 1 டைம் அல்லது 2 டைம் வந்து கிளீன் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த செக்ஷன் உள்ள பகுதியை நீங்க எப்படி நீங்க ரிமூவ் பண்ணி கிளீன் பண்ணுங்கிறத உங்களுக்கு சிம்பிளா நான் சொல்லித்தரேன். சைட்ல வந்து ஒன்ஸ் ஒரே ஒரு டைம் மட்டும் புஷ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியா ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா 2 லிட்டர் பாட்டில் ஸ்டோரேஜ் பண்ற பாக்ஸ், அதனால ஒரு லிமிட்டருக்கு மேல நீங்க வாட்டர் பாட்டில் ஸ்டோரேஜ் பண்ணக்கூடாது. அது மாதிரி நமக்கு ஸ்டோரேஜ் ஆன பகுதியோட வாட்டர் வந்து எதுல போய் ஸ்டோர் ஆகி நிற்கும் அப்படின்னா இந்த பேஸ்கெட்ல வந்து ஸ்டோர் ஆகி நிற்கும். இப்போ இந்த பேஸ்கெட்டை நான் எப்படி ரிமூவ் பண்ணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஜஸ்ட் வந்து இது வந்து ஒரு புஷ் டைப்ல தான் கொடுத்துருப்பாங்க. லைட்டா புஷ் பண்ணீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் தனியா இண்டிவிஜுவலா வந்துடும். இதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு வாட்டரை வந்து கிளீன் பண்ணிட்டு இது அதுக்கப்புறம் இதுலயே நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் வந்து எவ்வளவு சிம்பிளா நம்ம ஹேண்டில் பண்ணக்கூடிய ஃப்ரிட்ஜை எவ்வளவு சிம்பிள் அட்வான்டேஜா கொண்டு வந்திருக்காங்கிறது இந்த மாடல்ல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். தேங்க்யூ பை ஆல். ஓகே வியூவர்ஸ், ஃப்ரிட்ஜ் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், அதோட பெனிஃபிட்ஸ் பத்தியும் எப்படிலாம் யூஸ் பண்ணக்கூடாது, எந்த அளவுக்கு பாத்திரங்களை வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. தேங்க்யூ ஸோ மச்னா. நெக்ஸ்ட் வீடியோ என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பாருங்க. நம்மளோட ஜியோன் ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்கல்ஸ்ல டெய்லி ஒரு பொருட்களை பத்தி நம்ம எடுத்து போட்டுட்டே இருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோ என்னங்கிறத வெயிட் பண்ணி பாருங்க. பை பை.